நான் ஒரு ஒலிம்பிக் கோல்டு மெடலிஸ்ட், இல்லை நான் கராட்டேல ஒரு பிளாக் பெல்ட், இல்லை நான் டான்சிங்ல ஒரு பத்மஸ்ரீ அவார்டு ஹோல்டர், இப்படி நிறைய லாரல்ஸோட இருக்கிறவங்க அவங்களோட ரொட்டீனை பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் அவங்க ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் அப்படின்றது சில நொடிகளாக இருக்கலாம், சில நிமிஷங்களாக இருக்கலாம். ஆனால் அதுக்காக அவங்க கொடுக்குற ப்ராக்டிஸ் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. ஹவர்ஸ் அண்ட் ஹவர்ஸ் ஆஃப் ப்ராக்டிஸ் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அது எல்லா விஷயத்துலையும் பொருந்தும். நம்ம ஸ்டாய்க் பிலாசபிலையும் பொருந்தும். நம்ம ஒரு நாள் கேட்குறோம் அப்படின்றதுக்காக நம்ம அதை அப்படியே மாறிட போறது கிடையாது. தினம் தினம் கடைசி வரைக்கும் நம்ம இந்த பிலாசபியை ப்ராக்டிஸ் பண்ணணும், நம்ம நல்லதை நினைக்கணும், நம்ம சரியான விஷயங்களை செய்யணும், இமோஷன்ஸை கண்ட்ரோல்ல வச்சுக்கணும் அப்படின்றத நம்ம தினம் தினம் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருந்தாதான் அது சரியா வரும் அப்படின்னு இன்னைக்கு ஸ்டாய்க் பிலாசபியில சொல்றாங்க. இதை பத்தி யோசிச்சு பாருங்க. தேங்க்யூ. திஸ் இஸ் டாக்டர் உஷா நந்தினி, சைக்கியாட்ரிஸ்ட் ஃப்ரம் தஞ்சாவூர்.